பேக் மை சேனல். என்னோட சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பால் சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 3 தக்காளி சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1லேருந்து 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம சுத்தம் செஞ்சு வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக எடுத்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 1 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு கொதி வரும்போது 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விடலாம். இடையிடையில திறந்து கிளறி விடுங்க. ரொம்பவே சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து இது போல் சிக்கன் கிரேவி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.